லைவ் வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சஷ்கோருன்மீலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो कृष्णपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशशाद्यशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா எல்லாரும் அன்மியூட். हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे. எஸ் மாதா. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ சோ மச் பிரேமா மாதாஜி. நீங்க இருக்கணும்னா இருக்கலாம், இல்லனா கிளம்பலாம், உங்க இஷ்டம். மாதாஜி யாரோ பாடிட்டு இருந்தாங்க, அவங்க யார் பாடிட்டு இருந்தாங்க? நான் தான் மாதாஜி. நான் தானா? உங்களுக்கு பேர் இருக்குங்களா மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி. தேவஸ்ரீ மாதாஜி நீங்க பாடுங்க. அப்புறம் சந்திரலேகா மாதாஜி ஒரே ஒரு ஹெல்ப், உங்களால தமிழ்ல உங்ககிட்ட இருக்கா இந்த பிரசன்டேஷன்? என்னது மாதாஜி? சாப்டர் 16 பிரசன்டேஷன் இருக்கா உங்ககிட்ட தமிழ்ல? இல்லையே மாதாஜி. நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் பிரேமா மாதாஜி. ஓகே, சோ நான் இங்கிலீஷ்ல இருந்ததா நான் பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு யாராவது ஷேர் பண்றதா அந்த ஸ்கிரீன் தமிழ் பிரசன்டேஷன் நான் பின்னாடி பார்த்து சொல்வேன். தமிழ்ல கஷ்டம். சோ அதனால நான் இங்கிலீஷ் தான் உங்களுக்கு இன்னைக்கு பிரசன்ட் பண்ண போறேன். சரிங்களா? சோ பட் தமிழ்ல. சோ மாதாஜி நீங்க பாட்டு பாடலாம் 2 மினிட்ஸ்ல. ஓகே. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தர்ப்பண மார்ஜனம் பவமகாதவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவதோ ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதஸ்வாதனம் सर्वात्मा सपनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनं नाम्ना महारिपकुता इज सर्वशक्तेश् तत्रार्पिता नियमित स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममाभि दुर्दैवमीकृशं निकाजनिनानुरागः प्रणातपि सुनीचेन तरोरपि सहिष्णुना
अमानि नामानतेन कीर्तनीया सदा हरिः नतनं न चलं न सुन्दरीं कवितां वा जगदीश कामये मम जन्मनीश्वरे भवतात्भक्तिरहैतुकी त्वयि ऐनन्दतनुजा किङ्करम् पतितं मां दुषमेव वाम्बुधौ कृपया तव पादपङ्कज स्थिततोलिसदृशं विचिन्तया नयनं कलतश्रुधारया वदनं कद्कदरुत्तया गिरा पुलकैर्निचितं बभुकथा तव नाम गगने भविष्यति युगायितं निमेषेण चक्षुषा प्रावृषायितं शून्यायितं जगत् सर्वं गोविन्द विरहेण मे आश्लेष्य वा पादरथापि नष्टमाम् अदर्शनान् मर्महतां करोतु वा यथा तथा वा विदधानलं पटो मत्प्राणनादस्तु स एव नापरः हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी Hare Krishna Mathaji, very nice, thank you so much. थैंक यू Yeah, Hare Krishna Mathaji. So இப்போ வந்து நம்ம 15 சாப்டர் பார்த்தோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா 15 சாப்டர்ல என்ன பார்த்தோம்? புருஷோத்தம யோகம். வெரி நைஸ், புருஷோத்தம் யோகம். சோ புருஷோத்தம் யோகம்ல என்ன பார்த்தோம்? ஒரு ஆலமரத்தோட ஷேடோவை பார்த்தோம் மாதாஜி. வெரி நைஸ், ஆலமரத்தோட ஷேடோ வந்து அதுதான் நம்ம ரியல் லைஃப்ல வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு அப்படின்னு ஒரு இது பிரேரணா கிடைச்சது. அது அதான் புருஷோத்தம் யோகம். எக்ஸாக்ட்லி, ரியல் லைஃபோட சிச்சுவேஷன் தான் நம்ம பார்க்கணும். அதுதான் புருஷோத்தம் யோகா. சோ இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரிஃப்ளெக்ஷன். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரொம்ப பியூர் ஃபார்ம். மத்த எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லவ்வர் எல்லாமே வந்து ரொம்ப அக்யூரேட் இல்ல. ஆனா ஒரே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து க்ளோஸ் டு ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம் இருக்கு. அதுதான் யாருக்காவது தெரியுமா? அதாவது இங்க இருக்கிற லோயஸ்ட் அங்க ஹையஸ்ட். இங்க வந்து லோயஸ்ட் எது? வேலைக்காரன் சி அப்படின்னு. அங்க சர்வேட்டர்னா ஹையஸ்ட் பொசிஷன். கரெக்டா? சோ ரிவர்ஸ் ஆற மாதிரி ஒரே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. அது என்ன ரிலேஷன்ஷிப், என்ன பாவம் வந்து கரெக்டா அந்த வேர்ல்ட்லயும் ரொம்ப ஹை, இந்த வேர்ல்ட்லயும் ரொம்ப ஹை அப்படின்னு சொல்றது எது? பக்தி தொண்டு மாதாஜி. பிரேம பக்தி. வெரி நைஸ், பிரேம பக்தி. பட் அதுல ஸ்பெசிபிக்கா சம்பந்தம், அந்த 5 சம்பந்தங்கள ஒரு சம்பந்தம். சரி, ஃபர்ஸ்ட் 5 சம்பந்தங்கள், 5 ரசா, 5 நம்ம கிருஷ்ணரோட 5 விதத்துல ரிலேட் பண்ணலாம் இல்லையா? 5 ரசா. அந்த 5 ரசா என்னது? சாலுக்யா, சாமீப்யா, சாரூப்யா, மாதுரிய ரசம். அது வந்து லிபரேஷன். மாதுரியா. நெக்ஸ்ட் மாதுரியா கீழே என்ன? 5 ரிலேஷன்ஷிப்ஸ். கிருஷ்ணரோட என்ன ரிலேஷன்ஷிப் எல்லாம் வச்சுக்கலாம்? கரெக்ட், மாதுரியா ஒண்ணு. அது தவிர ஃப்ரெண்ட். கரெக்ட். சோ சாக்கிய. நெக்ஸ்ட் குருவா கூட வச்சுக்கலாம். வர அதெல்லாம் வைக்க முடியாது. நம்ம ரிலேஷன்ஷிப் தான் இருக்கு. மாதுரிய, சாக்கிய, இன்னொன்னு என்ன? சாந்த, தாசிய. தாசியனா சர்வெண்ட் ரிலேஷன்ஷிப். அப்புறம் சாங்கிய, நீங்களே சொல்லிட்டீங்க சாக்கிய ஃப்ரெண்ட்ஷிப். வாட்சல்ய
அம்மா அப்பா அந்த மாதிரி அண்ட் மாதுரி. வாத்சல்ய இதுல வந்து வாத்சல்ய கரெக்ட், தேங்க்யூ மாதாஜி. சோ இங்கேயும் வந்து வாத்சல்யா, அதாவது அம்மாவோட பிரேம தான் ட்ரூ ஃபார்ம் ஓட ரிஃப்ளெக்ஷன். அது கூட அவ்வளவு அக்யூரேட்னு சொல்ல முடியாது, பட் ஆல்மோஸ்ட் அக்யூரேட். மேல எல்லாமே வந்து அங்க இருக்கிற ஹையஸ்ட் இங்க லோவஸ்ட் ஆகுது. அங்க மாதுரியம் ஹையஸ்ட், இங்க வந்து மாதுரிய ரசம். அதுல மாதுரியிலேயே வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, கோபிகளோட ரசம் வந்து ரொம்ப ஹை. இங்க வந்து எனக்கு மனைவி இருக்கா, நான் 2 பொண்ணோட சுத்துறேன்னா அத லோவஸ்ட். கரெக்டா? ஏன்னா இது வந்து பெர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் வாங்க. இங்க வந்து நல்ல மனசு இல்லாம சஞ்சலத்தோட நம்ம இருக்கோம். அதனால அங்க இருக்கிற ஒரிஜினல் ரிலேஷன்ஷிப் இங்க எது ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா தாயோட ரிலேஷன்ஷிப். சோ இந்த பேனியன் ட்ரீ என்ன குறிக்குது? டாப் இருக்கு, மிடில் இருக்கு, லோவர் இருக்கு. இந்த டாப் மிடில் லோவர் என்ன குணங்களை குறிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜோ தமஸ். ஹரி ஹரி, வெரி நைஸ். சத்வம் ரஜோ தமஸ். இங்க 2 பேரும் யாரு? கோவிந்தா, ராதா கோவிந்தா. உட்கார்ந்துருக்காங்க. எங்க இருக்காங்க? எந்த ஊர்? நண்டூர், மேங்களூர். இஸ்கான் மேங்களூர். இஸ்கான் மேங்களூர். தேங்க்யூ சோ மச். சோ சிஷி ராதா கோவிந்தாக்கு நம்ம கங்களை தெரிஞ்சுக்கிறோம். 15 சாப்டர்ல நம்மளோட ஆப்ஜெக்டிவ் என்ன? 15 சாப்டர்ல நம்ம இந்த பௌதிக வேர்ல்ட்ல இருந்து இது வந்து ரிஃப்ளெக்ஷன் நீங்க சொன்ன மாதிரி அது நம்ம டிட்டாச் பண்ணணும். அண்ட் புருஷோத்தம் யோகா நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. சோ டிரான்ஸ் மைக்ரேஷன்னா இப்போதைக்கு நம்ம வந்து எத்தனை ஸ்பீஷி வெரைட்டிஸ் இருக்காங்க, எத்தனை லிவிங் என்டிட்டிஸ் வெரைட்டிஸ் இருக்காங்க, பிரம்மா எத்தனை கிரியேட் பண்ணிருக்காரு? 84 lakhs. ஹரி ஹரி, வெரி நைஸ். 84 lakh. அண்ட் புருஷோத்தம் யோகா வந்து கிருஷ்ணா வந்து என்னவா இருக்காரு? புருஷோத்தம் அவர் தான் மெயின்டைன் பண்றாரு. கரெக்ட்? அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சோ நம்ம இங்கதான் நம்ம வந்து 3 ஸ்லோகம் பார்த்தோம். அந்த 3 ஸ்லோகம் என்ன பண்றது? சம்பந்தா, அபிநயா, பிரயோஜன். அதாவது சம்பந்தானா இப்ப நம்ம பார்த்ததுதான், நம்ம கிருஷ்ணரோட எப்படி ரிலேஷன்ஷிப்ல இருக்கோன்றது சம்பந்தம். நெக்ஸ்ட் அபிதயா. அபிதயான்றது என்ன ப்ராசஸ் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணலாம். சோ நீங்க சொல்லுங்க, என்ன ப்ராசஸ் பண்ணா கிருஷ்ணரை போய் சேர முடியும்? பக்தி தொண்டு. ஹரி, வெரி நைஸ். சோ பக்தி சேவா, பிரேம சேவா. சோ பக்தி. சோ இப்போதைக்கு எதுவா இருந்தாலும், பிரேமையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் பக்தி தான் ரூட். சோ சேவை நீங்களே, அதுதான் கரெக்ட் ஆன்சர். சோ சேவை மூலமா நம்ம ரீச் பண்ணலாம். சேவை, சாண்டிங், இது 2 பண்ணா கிருஷ்ணர் பாதத்தை போய் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சைத்தன்யா கிளாஸ்ல சைத்தன்யாவே சொல்லிட்டாரு எப்படி பண்ணலாம்னு. மத்திய லீலையில இன்னைக்கு படிச்ச ஸ்லோகா அதான். ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து கிருஷ்ணரை போய் சேரலாம் அப்படின்னு இந்த 3 ஸ்லோகங்கள் வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அண்ட் இது எல்லாமே அப்ளிகபிள். ஸோ மெயினா என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி தமஸ்ல இருந்து ரஜோ, ரஜோல இருந்து சத்துவம், சத்துவத்துல இருந்து மறுபடியும் உல்டா வரமே தவிர மேல போறது. அது எப்படி போறது அப்படின்றதா சொல்றாங்க. இப்போ ஒரு ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, தமிழ்ல என்ன சொல்வீங்க மாதாஜி ரிஃப்ளெக்ஷனுக்கு? சோ எதிர். சோ அது வந்து இப்போ கண்ணாடி மாதாஜி பிரதிபலிப்பு. பிரதிபலிப்பு. பர்ஃபெக்ட், தேங்க்ஸ் மாதாஜி. சோ கண்ணாடி பார்த்தா நம்மளுக்கு பிரதிபலம் ஆகுது. அதே மாதிரி தண்ணி, இப்போ ஒரு இங்க இருக்கிற ஆலமரம் எதுல பிரதிபலம் ஆகும்? தண்ணியில ஆகும். இப்போ இங்க இருக்கிற பேனியன் ட்ரீ எதை வச்சு ரிஃப்ளெக்ட் ஆகுது? அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் நிழலை வச்சு ரிஃப்ளெக்ட் ஆகும். பிரேமான்ற நிழல் அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுதானே. இங்க வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா டிசையர், ஆசைன்றதால இங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதோட ஆசையின் மூலமா வந்திருக்கு. பௌதிக ஆசை, பேராசைன்னு கூட வச்சுக்கலாம். சோ சாப்டர்ல வந்து டிரான்சிடென்டல், அதாவது தெய்வீகமான குவாலிட்டிஸ் என்ன, அசூரமான குவாலிட்டி என்னன்றது சொல்றது. அப்போ அசூரமா இருக்கிறவங்க என்ன புத்திகள் அவங்களுக்கு இருக்கு அவங்க. இத வந்து நம்மளுக்கு 2 சாய்ஸ் இருக்கு. இங்கேயே பண்ணலாமா, இல்ல இங்க இருந்து ஓடி நம்ம தேவலோகத்துக்கு போயிடலாமா அப்படின்னு. எப்படி போலான்றதுதான் இங்க சொல்றாங்க. நம்ம 15 சாப்டர் பார்த்துட்டோம். பூர்வ மூகம் அப்படின்னா ரூட்ஸ் வந்து மேல அப்படின்றத. 16 சாப்டர்ல டிவைன் குவாலிட்டிஸ் இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. 26 டிவைன் குவாலிட்டிஸ். சரியா? சோ 1 to 6 என்ன சொல்றாங்க? 26 குவாலிட்டிஸ் வந்து டிவைன்ன்றதை நம்ம பார்க்கணும். ரைட்? இது வந்து என்னெல்லாம் அப்படின்றது இது வந்து இந்த தமிழ்லையும் ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்புறமா. சோ இது வந்து இது இப்பவே சொல்றேன், ஃபியர்லெஸ்னஸ். ஆனா பயமே இல்லாதது. எந்த லெவல்லையும் எனக்கு பயம் இல்லை. இது யாருக்கு முக்கியமா இந்த பயம் இல்லாத குவாலிட்டி வேணும்? யாராவது சொல்லுங்க. இதாவது பிராமணா, சத்ரியா, வைஷ்யா அண்ட் சூத்ரா, இந்த 4 பேர்ல யாருக்கு பயமே இருக்கக்கூடாது? பிராமணா. பக்தி பண்ணிட்டே இருக்கணும். அதனால கரெக்ட். அண்ட் அவங்க வந்து தனியா போகணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோன்னே பயம் இல்லைன்னா சத்ரியான்னு சொல்லுவோம். சத்ரியாக்கும் பயம் இருக்கக்கூடாது. ஆனா சத்ரியாவுக்கு பயம் இருக்கலாம், பட் அடக்கி ஆடலாம்.
ஆனா பிராமணருக்கு அதை விட தைரியம் இருக்கணும். ஏன்னா அவர் தனியா வந்து ஃபாரஸ்ட்ல போயிருக்கும். ரைட்? அதுதான் பியூரிஃபிகேஷன். அதாவது இதுல வந்து பயம் இல்லாதது, இதெல்லாம் வந்து குவாலிட்டியில வரும். இது ஆல்ரெடி நீங்க படிச்சிருக்கீங்க முன்னாடி, பட் ஜஸ்ட் அ குவிக் ரிவிஷன் எடுக்கலாம். ஒருத்தரோட எக்ஸிஸ்டன்ஸ் பியூரிஃபை எப்படி ஆகும்? நம்ம கிருஷ்ணரை சுத்தி பண்ற எல்லாமே வந்து பியூரிஃபிகேஷன் தான். ரைட்? நம்ம வந்து இது வந்து நம்ம இதுல கூட பார்ப்போம். ஈஷோ உபனிஷத் லெவல் 2 நீங்க இன்னும் பண்ணல இல்லையா? நெக்ஸ்ட் லெவல்ல பண்ண போறீங்க. அதுல என்ன சொல்றாரு? சபர்யகா சுக்ரமகாரம் அவ்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம பாபவித்தம் கவி மனிஷி பரிபூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ அர்த்தம் வியாததா சாஸ்வதீவ்யா சமாபிய சபர்யகா அகாரமம். ஓகே, அசுத்தம் பாப வித்தம் அப்படின்னா எல்லா பாவங்களும் போகும். சூரியன் வந்து எப்படின்னா வந்து ஏதாவது ஒரு பணம் இருந்தா கூட கிளீன் ஆயிடும் இல்லையா? ரொம்ப மோசமா கெட்டு போனதோ இல்ல செத்த ஒரு எலி இருந்தா கூட சூரிய ஒளினால ஆகுது, அது சுத்தப்படுத்துற டேலண்ட் இருக்கு. அதுதான் பியூரிஃபிகேஷன். அந்த லெவலுக்கு கிருஷ்ணருக்கும் ஆஸ்பிஷியஸ்ன்றது அவங்க எக்ஸாம்பிள் கம்பேர் பண்றாங்க. சூரியனோட கம்பேர் பண்றது கிருஷ்ணரோட ஒரு கண்ணு மாதிரி தான் சூரியன். அவ்வளவு மடங்கு கிருஷ்ணர் கிரேட். ஆனா நம்மளுக்கு புரியணும்ன்றதால அந்த எக்ஸாம்பிள். சேரிட்டி, தானங்கள், இது யாருக்கு ரொம்ப பொருந்தும்? சேரிட்டி எந்த ஆசிரமம்? வைசியாசிரம். ஹரி வைஷ்யா, ஸ்பெஷலி வைஷ்யா கிரஹஸ்தா அந்த கேட்டகரி. சத்ரியாக்கும் ரைட், பட் வைஷ்யாக்கு ஏன்னா அவங்க கௌவை பாத்துக்கணும், வயசானவங்க, இந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் மெயினா கவு ப்ரொடெக்ஷன் வைஷ்யாவோட ஜாப். அண்ட் சத்ரியா யார ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க? பிராமணன் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாக்ட்லி, பிராமணர் ஒண்டி இல்லாம எல்லாரையும், வயசானவங்கள, பிராமணர்கள, சிட்டிசன்ஸ் எல்லாருமே, அனிமல்ஸும் சிட்டிசன்ஸா. நம்மளோட என்னன்னா ஆதார் கார்டு இருக்கிறவங்க ஒண்டிதான் சிட்டிசன். கரெக்டா? பட் ஆக்சுவலா சாஸ்திர டெபினிஷன் என்னன்னா அந்த சிட்டிசனோட எக்ஸாக்ட் மீனிங் என்னன்னா அங்க இருக்கிற உயிரினங்கள். சோ இந்த இந்தியாக்குள்ள இருக்கிற நாய், பூனை, குரங்கு எல்லாமே வந்து சிட்டிசன் தான். ஆனா அதுக்கு ஆதார் கார்டு இல்லாததால நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு அதை வெட்டி நம்ம சாப்பிடுறோம். அது தப்பு. ஓகே, செல்ஃப் கண்ட்ரோல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து எல்லாருக்குமே இருக்க வேண்டிய குவாலிட்டி. இங்க இருக்கிற குவாலிட்டிஸ் எல்லாருக்குமே இருக்க வேண்டிய குவாலிட்டி. ஏன்னா இது வந்து இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தாதான் தெய்வீகமா நம்ம போக முடியும். செல்ஃப் கண்ட்ரோல்ன்றது மோஸ்ட்லி எல்லாருமே கோவத்தை தான் சொல்லுவாங்க. கரெக்டா? எனக்கு கோவம் ஜாஸ்தி. ஆனா யாராவது ஒருத்தங்க எனக்கு பொறாமை ஜாஸ்தின்னு யாராவது ஒருத்தர், நீங்க போய் ஒரு 10 பேரை கேளுங்க, 2 பேர் எனக்கு கோவம் ஜாஸ்தி சொல்லுவாங்க. நீங்க ஒரு 1000 பேரை கேட்டீங்கன்னா ஒரு 100 பேர் சொல்லுவாங்க எனக்கு கோவம் ஜாஸ்தி. ஆனா ஒருத்தர் கூட எனக்கு பொறாமன்னு சொல்லியிருக்க மாட்டேன். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு பொறாமப்பா அப்படின்னு சொல்றது? பொறாமை இருக்கு, எல்லார்கிட்டயும் பொறாமை இருக்கு. இருக்கு மாதாஜி, பட் அழியறோம் எல்லாருமே. எக்ஸாக்ட்லி, டிகிரி வந்து வேரி ஆகுது. பட் பொறாமன்ற குவாலிட்டி வந்து எவ்வளவு மோசம்னா, நம்ம கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்டயே சொல்றாரு 9th சாப்டர்ல. செகண்ட் சாப்டர்ல என்ன சொல்றாரு? நீங்க செகண்ட் 9 ரெண்டும் முடிச்சிட்டீங்க. செகண்ட் சாப்டர்ல என்ன சொல்றாரு? எதுக்கோசம் அவர் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்றாரு கதை? நான் உடல் அல்ல ஆத்மா. கரெக்ட். பட் அந்த கான்செப்ட் சொல்றாரு. பட் எதுக்கு அர்ஜுனருக்கு சொல்றாரு மாதாஜி? ஏன் உங்களுக்கு சொல்ல எனக்கு சொல்ல? ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் மேல எந்த ஒரு பொறாமையும் இல்லாம நல்ல அர்ஜுனர் வந்து தூய பக்தர் பிளஸ் நண்பர். வெரி நைஸ். அதுதான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். அதாவது தூய பக்தர் நண்பர் தான் 2வது சாப்டர். நீங்க சொன்ன பொறாமை பர்ஃபெக்ட், அது 9th சாப்டர்ல வருது. ரெண்டுமே நீங்க சொல்லிட்டீங்க. தேங்க்யூ. சோ இது ஆக்சுவலா பொறாமை இல்லாததாலதான் அவர் ரிவீல் பண்றாரு அப்படின்றது 9th சாப்டர்ல சொல்றாரு. அண்ட் அவர் பக்தர் அண்ட் ஃப்ரெண்டு அண்ட் டிவோட்டி, பக்தர், தொண்டன், சிநேகிதன். அதனால வந்து 2வது சாப்டர்ல அவர் ஆரம்பிக்கிறாரு. சரி, இப்ப வந்து உங்க எல்லாருக்குமே வந்து பர்ஃபார்மிங் சாக்ரிஃபைஸ்னா யக்னங்கள். நம்ம கலிகாலத்துல பர்ஃபார்ம் பண்ற யக்னம் என்ன? ஹரி கரெக்ட். நாம சங்கீர்த்தனம் நம்ம கலிகாலம். எஸ். ஸ்டடி ஆஃப் வேதாஸ். நீங்க எல்லாம் வேதங்கள் படிச்சு வந்திருக்கீங்களா? இல்ல மாதாஜி. இல்ல. சோ இப்ப என்ன வேதங்கள் படிச்சிட்டு இருக்கோம் நம்ம? சாமவேதம். நம்ம படிக்கிறது பகவத்கீதா. ஓகே, பகவத்கீதா. ஹரி எஸ். கீதா, பகவத்கீதா அண்ட் பாகவதம். கிருஷ்ணர் சொல்ற பேச்சு பகவத்கீதா, கிருஷ்ணர் பத்தி சொல்ற பேச்சு பாகவதம். ரைட்? வேத நூல்கள், வேத புக்ஸ், நாட் வேதம். வேதம் இஸ் டிஃபரண்ட். பேசிக்கலி அதுதான் வேதம் சொல்லுவோம். அது ரசம். அது யா. சோ வேதங்களோட ரசம் நீங்க சொல்றது வந்து பாகவதம். ஓகே. சோ வேதங்கள்ன்றது, வேத நூல்கள்ன்றது ரொம்ப டீடைலா பேசுறது. வேதம் ஜெனரல் டேர்மா யூஸ் பண்ணி. ரைட்? இப்போ இங்கிலீஷ்ல வந்து ஹி அப்படின்னா எல்லாரையும் குறிக்கிறதுன்ற மாடல்.
ஆஸ்டாரிட்டி உங்களுக்கே தெரியும் என்ன. நம்ம எல்லாம் என்ன ஆஸ்டாரிட்டில இருக்கோம்? ஆஸ்டாரிட்டினா தபஸ். என்ன தபஸ் பண்ணிட்டு இருக்கோம்? இல்ல மாதாஜி, வேதங்கள்லாம் சாம வேதம், யஜுர்வேதம் அந்த மாதிரி அது வேதம் தெரியும். கரெக்ட். அதுதானே சொல்லுவோம். இதெல்லாம் வேதம் சொல்ல மாட்டோமே. இந்த 4 டிவிஷன் வருது. அதுதான் பிரபு சொல்லிட்டு இருக்காரு, நீங்க கேட்கல. அவர் என்ன சொன்னாருன்னா சாராம்சம். கரெக்ட். ஸ்ரீமத் பாகவதம் வந்து 3 சேர்த்தது. இந்த 3 வேதங்களும் சேர்ந்தது வந்து ஸ்ரீமத் பாகவதம். வேதம் புராணம் காவியம் ச. ஓகே. பிரபு ஈஸ்வர பிரியமேவ ச போக்தயந்தே இதிஹஸ் த்ரைவித்தி பாகவதம் ஜனாஹ. இந்த வேதம் புராணம் காவியம் இந்த 3ம் சேர்த்து யாரு? இந்த 3ம் சேர்த்து டீடைலா போல அந்த லாஸ்ட் லைன் போடுறேன். இந்த 3ம் சேர்த்த சாராம்சம் வந்து ஸ்ரீமத் பாகவதம். நீங்க சொன்னது கரெக்ட். பட் பிரபு ரசமாலயம் சொன்னாரு. ரசமாலயம்னா சாராம்சம், ரைட்? இதோட சம்மரி ஸ்டடி தான் ஸ்ரீமத் பாகவதம். நீங்க சொன்னது வேதங்கள் டிவைட் ஆன ப்ராசஸ். பட் அதெல்லாம் சேர்த்து வர்றதுதான் ஸ்ரீமத் பாகவதம். ஒன் வேர்ட்ல சொல்லணும்னா ஸ்ரீமத் பாகவதம் படிச்சா போறோம், எல்லா வேதங்கள் படிச்ச மாதிரி ஈக்குவல். புரிஞ்சுச்சா மாதாஜி? எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் தட் ஸ்ரீமத் பாகவதம். ஓகே ஓகே. தேங்க் யூ மாதாஜி. ஆஸ்டாரிட்டினா என்ன? நம்ம என்ன ஆஸ்டாரிட்டி பண்றோம்? austerity only chanting பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. only bhakti chanting. அது வந்து யக்னம். கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம். பாகவதம் அது யக்னம். பாகவதம் ஆஸ்டாரிட்டி தபஸ். ஸ்வரன் मतलब கேட்கணும். இல்ல கரெக்ட். ஜாம ஜபம் ஒண்ணு. அத தவிர கேட்கற ஸ்வரணம் இல்ல. ஸ்மரணம் ஆஸ்டாரிட்டில வராது. ஆஸ்டாரிட்டினா தபஸ். என்ன தபஸ் பண்றோம்? நம்ம ஏகாதசி விரதம் இதெல்லாம் தான் ஆஸ்டாரிட்டி. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம வாயெல்லாம் கம்முன்னு இருந்து கான்சென்ட்ரேட் பண்றோம் இல்லையா? ஏகாதசி விரதம் எடுக்கும் மாதாஜி. ஃபாஸ்டிங் இருக்கும். ஃபாஸ்டிங் அதுதான் ஆஸ்டாரிட்டி. தபஸ் அதாவது இதெல்லாம் தான் ஆஸ்டாரிட்டின்வாங்க. நம்ம உடம்பு ஃபுல் ஃபாஸ்டிங்ல இருக்கோம் நம்ம. அதனால அப்புறம் இதெல்லாம் சாப்பிடுறதுல வெங்காயம் சாப்பிடுறது கிடையாது. எக்ஸாக்ட்லி. தேங்க் யூ பிரபு. எக்ஸாக்ட்லி அதுதான். லிக்கர் குடிக்கிறது கிடையாது. காஃபி டீ குடிக்கிறது கிடையாது. இதெல்லாம் வாச்சோ வேகம் மனச க்ரோத வேகம். coffee tea is also coming offense. yes அது இனிஷியேஷன் ஆனதுக்கு அப்புறம் இட்ஸ் நாட் கமிட்டிங் அஃபென்ஸ். அஃபென்ஸ்ன்றது வேற மாதிரி. அஃபென்ஸ்ன்றது தப்பு பண்றது ஒரு வைஷ்யாக்கு. இது வந்து ஆஸ்டாரிட்டில வரும். அஃபென்ஸ்ன்றது வந்து நீங்க பண்றது தப்பு. ஆஸ்டாரிட்டின்றது நீங்க பண்ணலன்னா நல்லது. புரிஞ்சுச்சுங்களா? இப்ப வந்து ஒருத்தங்களை திட்டினீங்கன்னா அது அஃபென்ஸ். அது கமிட்டிங் அஃபென்ஸ். இப்போ நீங்க காஃபி டீ சாப்பிட்டீங்கன்னா கமிட்டிங் அஃபென்ஸ் இல்ல. பட் அது பண்ணல you will go closer to God. புரிஞ்சுச்சுங்களா? இட்ஸ் நாட் அஃபென்ஸ் as of now ஸ்டார்டிங்ல. ஓகே. சோ அதுதான் விஷயம். ஆச்சாரம். சோ இது வேதங்கள் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க அடுத்த லெவல்ல படிப்பீங்க. ஆஸ்டாரிட்டி என்ன சொல்றாங்க? வாச்சோ வேகம் மனச க்ரோத வேகம் ஜெயா வேகம் குரு பிரஷ்ட வேகம் ஏதான் வேகான் விசேஷ தீரஹ சர்வாம் அபிமான் பிரதிவீப்ச சிக்ஷான். அப்படின்னா 6 கண்ட்ரோல் பண்ணணும். மைண்டு, வாய், வயிறு, ரைட், ஜெனிட்டல்ஸ். இது மாதிரி 6 விஷயங்கள். பேச்சு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். வயிறையும், ரைட், மோஸ்ட் ஜிக்வானா வாய் ஃபர்ஸ்ட், அப்புறம் வயிறு. இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. ஒரே ஒரு செகண்ட். சோ வந்து ஆஸ்டாரிட்டி சிம்பிளிசிட்டி பியூட்டிஃபுல் வேர்ட். சிம்பிளிசிட்டினா என்ன மாதாஜி? இங்க ஒரு இன்னும் ரிவர்ஸ்ல கேக்குறேன் கேள்வி. இந்த குரூப்ல யாரெல்லாம் சிம்பிளா இருக்கீங்க? அவங்க ஒண்டி பேசுங்க. மாதாஜி நான் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்றவங்க ஒண்டி பேசணும். எளிமை மாதாஜி. நான் இருக்கேன் மாதாஜி. யாரு? ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஓகே. அவங்கள தவிர வேற யாராவது சிம்பிளா? ஆமா மாதாஜி. ஜெயப்பிரியா. சிம்பிள். கிருஷ்ணர் கான்ஷியஸ்ல வந்துட்டா எல்லாரும் சிம்பிள் ஆயிடுவாங்க மாதாஜி. இல்ல பிரபு அதெல்லாம் இல்ல. சிம்பிள். வாட் இஸ் தி லெவல் ஃபார்? வெரி நைஸ். யார் கேட்டிங்க? சித்ரா மாதாஜியா? வாட் இஸ் தி லெவல் ஆஃப்? இது தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க கேக்குறீங்க வச்சுக்கோங்க, ஒரு 100 பேர்கிட்ட 60 பேர் நான் சிம்பிள் அப்படின்வாங்க. அவங்கள போய் சிம்பிள்னா என்னன்னா அவங்களோட டெஃபினிஷன் நம்ம இவங்களே கேட்கலாம். ஜெயஸ்ரீ மாதாஜி சிம்பிளோட டெஃபினிஷன் நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் சாஸ்திரத்தோட எக்ஸாம்பிள் சொல்றேன். எளிமையா இருக்கணும். வெளியில எங்கேயாவது போனோம்னா வந்துட்டு நம்ம வந்து அந்த திலக் இட்டுக்கிறதுலாம் இட்டுதான் இருக்கணும். காஸ்டியூம்ஸ் தான் நம்ம வந்துட்டு ரொம்ப கிராண்டா போடாம இந்த மாதிரி இருக்கணும். மத்தவங்களுக்காக நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. சரி, நெக்ஸ்ட் வேற யாரோ சிம்பிள் சொன்னீங்களே, கீதா மாதாஜி நீங்க சொல்லுங்க டெஃபினிஷன். மாதாஜி யார்கிட்டயும் அதிகமா பேசக்கூடாது மாதாஜி. எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் பேசலாம். ரெண்டாவது நம்மனால
கிளாஸ்ல ஏதாவது ஆன்சர் கேட்டா கூட தெரிஞ்சா சொல்லணும், தெரிய பண்ண கம்முன்னு இருக்கணும் மாதாஜி. அது மாதிரி மாதாஜி இன்னொன்னு வந்து ரொம்ப பணிவா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், மத்தவங்க மனசை வந்து புண்படுத்த கூடாது. நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மத்தவங்க மனசை புண்படுத்த கூடாது. திறக்க மாட்டேன் மாதாஜி, எனக்கு ரொம்ப பயம் மாதாஜி. பெண்டிங் அண்ட் மெண்டிங், பெண்டிங் பண்ணணும். நம்ம லாஜிக் படி நீங்க சொன்ன எல்லாம் சிம்பிள் கரெக்ட். பட் சாஸ்திரங்கள் என்ன சொல்றது சிம்பிள் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க யாரெல்லாம் சிம்பிள்னு சொல்லுங்க. சாஸ்திரப்படி நீங்க யாருமே ப்ராப்பர்ட்டி பத்தி பேசல, சொல்வீங்கன்னு நினைச்சேன். ஜெயஸ்ரீ மாதாஜி ஒண்டிதான் சொன்னாங்க. சோ ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரே ஒரு வீடு இருந்தா போறோம், 4 வீடு இருக்க கூடாது அப்படின்னு. சோ என்ன சொல்றாங்கன்னா, யாரு சிம்பிள்னா ஒரு நிலம், ஒரு மாடு, அவங்களே உழுது சாப்பிடுற ஒருத்தர், அந்த மாதிரி யாராவது இருந்தா சிம்பிள் சொல்லுங்க. அது தவிர வேற யாரா இருந்தாலும் சிம்பிள் இல்ல. சோ இதெல்லாம் யார் பண்றீங்க மாதாஜி? ஒரே ஒரு நிலம், அவங்களே அக்ரிகல்ச்சர் லேண்டு, அப்புறம் அதாவது ஒரு நிலம், ஒரு குடிசை, ஒரு கவு, ஒரு பசு, இந்த ஒண்டி இருக்கிறவங்க சிம்பிள். இது ஒண்டி இருக்கா உங்ககிட்ட? இதை தவிர இருக்கு மாதாஜி. எனக்கு வீடே கிடையாது, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டில நாங்க இருக்கோம். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நாங்க போயிட்டே இருக்க வேண்டியது. எங்களுக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது மாதாஜி. எங்களுக்கு வர ப்ராப்பர்ட்டில இருக்கிறதே வீடு, எந்த அது இல்ல. ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, டாடா பிர்லா கூட ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, அவங்களுக்கு சொந்தமா ஒரு வீடே இல்ல, எல்லாம் ஆன்செஸ்டர். என் பேர்ல கிடையாது மாதாஜி, என்னோட பேர்ல கிடையாது. இல்ல, வெரி நைஸ் எக்ஸாம்பிள் பிரபு. பட் ப்ராப்ளம் என்னன்னா, சிம்பிளுக்கு டெஃபினிஷன் நான் சாஸ்திரத்தை சொல்றேன், நீங்க இருக்கீங்கன்னா நான் சொல்றேன். ஒருவேளை நீங்க டெஃபினிஷன் ஃபிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓகே, டெஃபினிஷன் ஃபிட் பண்ணலன்னா வந்து நீங்க இல்ல. சோ நீங்களே அசியூம் பண்ணிக்கணும். இது வந்து क्वेश्चन ஆன்சர் செஷன்ல நான் டெஃபினிஷன் சொல்றேன், அவ்வளவுதான். சரிங்களா? சோ சிம்பிளிசிட்டி ஏன்னா அதுதான் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரே நான் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வச்சிருக்கேன் மாதாஜி. ஆனா மாடெல்லாம் இல்ல, மாடு கிடலாம் இப்போ என்னால கையால வேலை செய்யவும் முடியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இல்ல நீங்க பண்ணணும்னு சொல்ல மாதாஜி, சாஸ்திரங்கள்ல சொல்ற சாஸ்திரங்களை சொல்ற அளவுக்கு மாடாவது வச்சிருக்கணும் அந்த காலத்துல. இந்த காலத்துல மாடெல்லாம் வச்சுக்க முடியாது. அதாவது தொழில் இருந்தது, கை தொழில் ஒண்ணு உண்டு, அந்த தொழிலுக்கு வயசானா முடியறது இல்ல. சாஸ்திர பிரகாரம் பார்த்தாக்க மாதாஜி, பிராமணுக்கு வந்து 50 வயசுல வீட்டை விட்டு போயிடணும்னு சொல்றாங்க. ஆமா, கரெக்ட். இப்போ அது நம்ம வந்து பண்றது கிடையாது இல்லையா? ஈவன் இருக்கும் நம்ம. அதனால நான் என்ன பொறுத்த வரைக்கும் 50 வயசுக்கு அப்புறம் வீட்டை விட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. எந்த இதுலயும் இன்வால்வ்மெண்ட் இருக்கிறது இல்ல. 50ல இருந்து 75ல வீட்டை விட்டு போறது இல்ல. சன்னியாசி அபவ் 75 தான். 50ல இருந்து 75 பாருங்க பிரபு, நம்மளே இன்னும் மச் யங்கர் இல்ல, வீட்டுக்குள்ளேயே சன்னியாசியா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள சன்னியாசிகள் நம்ம எல்லாம் சன்னியாசி விடுங்க. இப்ப எல்லாருமே நம்ம கிருஷ்ணர் பக்தி எங்கல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிருஷ்ணர் இருக்கவங்க எல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தேவி வர்ணாசிரமம் இன்டைரக்டா ஃபாலோ பண்றோம். நம்ம அதை கூட ஃபாலோ பண்ண வேண்டாம், நம்ம டைரக்டா பக்தி ஃபாலோ பண்ணா எல்லாமே வந்துடும். ரைட்? நம்ம சாண்டிங் பண்ணா, நம்ம மெடிடேஷன் பண்ற மாதிரி, பிராணாயாமா பண்ற மாதிரி அந்த மாடல்ல. சரியா? இப்போ நெக்ஸ்ட் போறேன், நான் வயலன்ஸ். இப்போ கிருஷ்ணர் எங்கேயுமே நான் வயலன்ஸ் சொல்ல. பட் பாம்பு, அதுக்கு நான் வயலன்ஸ் காட்டும். யார் வேணா அடிச்சா நான் தாங்குவேன், ஒரு கணத்தை காட்டினா அது இல்ல. பாம்பனா கொத்துவேன்னு காட்டலாம், ஆனா கொத்தணும்னு நெசிட்டி இல்ல. ரைட்? ஆனா கொத்தவே மாட்டேன், நீ அடி அடி, ஐயோ நான் கிருஷ்ணர் பக்தி அப்படின்னு சொல்லணும்னு இல்ல. நான் வந்து மாதாஜி ஃபர்ஸ்ட் சொன்னாங்களே, யாரையும் நம்மளா போய் ஹர்ட் பண்ணக்கூடாது, புரிஞ்சிக்கணும் அப்படின்னு. ட்ரூத்ஃபுல்னஸ் உண்மை. உண்மைன்னா எந்த லெவலுக்கு உண்மைன்னா, யுதிஷ்டர் வந்து அவரோட விரோதி கிட்ட கூட உண்மை சொல்வாராம். அதுதான் சிம்பிளிசிட்டி, அதுதான் உண்மை. அது ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்கர், கோவத்திலிருந்து தூரம் சொல்ல வேணாம். ரினன்சியேஷன் இப்பதான் நம்ம பேசணும். வீட்டை விட்டு பேக் பண்ணி போறது இல்ல ரினன்சியேஷன். ரினன்சியேஷன்னா இது கூட அப்படின்னு. ட்ராங்குலிட்டினா தைரியம். ஃபால்ட் ஃபைண்டிங் வந்து தப்பு, அதாவது தப்பு கண்டுபிடிக்கவே கூடாது. நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் இருக்கிற இயல்பான குழந்தை, அவங்க ரொம்ப மோசம், அவங்க வந்து பேசுறாங்க, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, என்னோட புடவை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்த பிரபு வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து பெண்கள் தான் தப்பு கண்டுபிடிப்பாங்க, இப்ப ஆண்களும் ஈக்குவல் ஆயிட்டாங்க காம்படிஷன் இதுலயும். சோ அதனால வந்து எல்லாருமே தப்பு கண்டுபிடிக்கிறது கலியுகத்துல ஈக்குவல் ஆயிடுச்சு. அது நம்ம விட்டுணும். கம்பேஷன் ஃபார் ஆல் லிவிங். வித்யா விதய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுவீச்சேன கபாகேவ பண்டிதா சம தர்ஷனக, ஈக்குவலா ட்ரீட் பண்ணோம். அதுக்கு அர்த்தம் வந்து நாயக்கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வைக்கணும்ன்றது இல்ல. கம்பேஷன், எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம அந்த கருணை காட்டணும் அப்படின்னு. ரைட்? கோவெட்டஸ்னஸ், அதாவது எந்த பயத்துல இருந்தும் நம்ம விடுபாடணும், பொறுமை இருக்கணும். மாடஸ்டினா இப்ப நீங்க சொன்னதுதான். சிம்பிளிசிட்டியில சொன்னீங்க இல்லையா? நான் வந்து நம்ம சைத்தன்யா சொன்னார் இல்லையா, திருநாதபி சுனீச்சேன தரோரபி சைஷ்ணுனா அமானினா மாதனேனா கீர்த்தனியா சதாரி. எப்பவுமே கீர்த்தனை பண்ணணும். எப்படி? ஒரு கிராஸ், புல்ல விட நம்ம பணிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுதான் மாடஸ்டி. மரத்தை விட பொறுமையா இருக்கணும், புல்லை விட பணிவா இருக்கணும். ஆமா, தேங்க்யூ மாதாஜி. சோ அவ்வளோ மரத்தை விட டிட்டர்மைண்டா இருக்கணும், மாறவே கூடாது, அண்ட் பணிவு இருக்கணும். ஸ்டடி டிட்டர்மினேஷன்ன்றது வந்து
நம்ம எல்லாம் பண்றதா சாண்டிங் 4 மணிக்கு எந்திரிக்கும். மாதாஜி 2 நாள் பிரேக் வேணும். எதுக்கு? 2 நாள் நான் ஃப்ரெண்ட்ஸோட போறேன். அது இல்ல ஸ்டடி. ஃப்ரெண்ட்ஸோட போக கூடாதுன்னு சொல்ல. ஆனா நீங்க 4 மணிக்கு எந்திரிச்சு சாண்டிங் பண்ணணும். ரைட்? சோ இது மறக்கிறது. அப்புறம் சுத்தம், உள் சுத்தம், வெளி சுத்தம், என்வி, அனுஷுவே, பேஷன் அப்படின்னா எப்ப பானம் வந்து எனக்குதான் எனக்கு இந்த பெருமை வேணும், எனக்கு இந்த இம்பார்ட்டன்ஸ் வேணும்ன்றதெல்லாம் இல்லாம பண்றதுதான் பேஷன். நெக்ஸ்ட் வந்து இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். இததான் இங்க டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒருத்தருக்கு சொன்னேன். ஃபியர்லெஸ்னஸ் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இதெல்லாம் சன்னியாசிக்கு பொறுத்தது. அதே மாதிரி என்ன குவாலிட்டிஸ் எல்லாம் ஒருத்தருக்கு இருக்குன்றத நம்ம பார்த்தோம். ஒரே ஒரு செகண்ட் ஸ்கிரீன். நான் வயலன்ஸ்ன்றது வந்து நீங்க வந்து சத்ரியாக்கு இல்லைன்னா காலி, ரைட்? அவருக்கு அது இருக்கணும். சோ இதெல்லாம் ஒரு குவாலிட்டி சிலரை ரெப்ரசென்ட் பண்ணும் அப்படின்னு. ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். சோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் தெய்வீக குவாலிட்டிஸ் வந்து இல்லாம இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அவரு யார் சொல்றாரு? நம்ம கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, அர்ஜுனர் கிட்ட. ஏன்னா நம்ம டவுட், ஏன்னா அவருக்கே டவுட் வந்துச்சு, என்கிட்ட இருக்கிறது நான் தெய்வம் இல்ல நான் அசுரனா அப்படின்னு. அதனால இல்லப்பா, உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் தெய்வீக குவாலிட்டி தான், வரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவரு கன்சோல் பண்றாரு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது அசுரிக் குவாலிட்டிஸ். ஓகே, ஆசுரிம்பாவ ஆஷ்ரிதாவ 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். போயிடலாம். இங்க 4 குவாலிட்டி தான் ஹைலைட் பண்ணிருக்காங்க. அதுக்கு போறதுக்கு முன்னாடி பிரசன்டேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செகண்ட். அது வரைக்கும் தமிழ் டிரான்ஸ்லேஷன் படிக்கட்டுமா மதாஜி? இல்ல பிரபு, எதுவுமே படிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். நான் பிரசன்டேஷன் ஓபன் பண்றேன். சோ ஜஸ்ட் 1 செகண்ட். சோ இதுல வந்து 7th சாப்டர்ல கூட வரும். நம்ம துஷ்கிருத்தினோ மூடா பிரபந்தத்தே நராதமா மாயைய பிரகிருத நியாய ஆஷ்ரம் பாவ ஆஷ்ரிதாவ 4 கேட்டகரி, ரைட்? மூடர்கள், அதாவது ஆண்டவனே இல்லைன்ற மூட்டகர். நராதமான்றது நம்ம ஜெகாய் மகாய் மாதிரி முட்டாள்கள். மாயைய பிரகிருத அப்படின்னா நம்ம எல்லாம் பொலிட்டிஷியன்ஸ் ஒன்றும் இல்ல, இதை விட பெட்டர் சொல்றேன், சயின்டிஸ்ட். நான் தான் கிரேட் அப்படின்னு நினைக்கிற சில நினைப்போட இருக்கிற சில சயின்டிஸ்ட், இவங்க எல்லாம் வந்து யாரு சொல்றாங்க இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்க சொல்றாங்க. சரியா? இதெல்லாம் வந்து கெட்டவங்க குவாலிட்டி. இப்போ அசுரி குவாலிட்டிஸ் எல்லாருக்குமே இருக்கும். சோ இது பாத்தீங்கன்னா, ஐயோ மாதாஜி எனக்கு வந்து அசுரி குவாலிட்டி இருக்கே, நான் என்ன பண்றது, நீங்க வரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா அசுரம் குவாலிட்டி இல்லாதவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இந்த சாப்டரே எதுக்கு சொல்றாரு கிருஷ்ணர் ஹைலைட் பண்ணிருக்காருன்னா, அசுரம் குவாலிட்டி இல்ல ஒரு சான்ஸே, ஒன் செகண்ட், கண்ட்ரோல் ஆல்ட் டெல், அப்படி இல்ல அப்படின்ற சான்ஸே இருக்காது. கண்டிப்பா அசுரி குவாலிட்டி எல்லாருக்கும் கொஞ்சமாவது இருக்கும். இப்போ இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதுல என்ன நம்மளுக்கு இருக்கோ அதை நோட் பண்ணிட்டு இல்ல நம்ம வெளியில பண்ணணும். அதுதான் நம்மளோட மெயின் ஆப்ஜெக்டிவா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரைட்டா? இப்போ நான் ஸ்கிரீன் ஷேர் மறுபடியும் பண்றேன். சாரி, ஏதோ சிஸ்டம் கொஞ்சம் சடனா ஓவர்லோட் நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். வர்ணா அண்ட் ஆசிரமம் யாரை ஃபிட் ஆகும்ன்றத நம்ம அதுல டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ யாராவது படிக்கிறீங்களா இந்த ஸ்லோகம்? தம்போதர்போபிமானश्च क्रोधपारुष्यमेव च अज्ञानं छाभितासस्य पार्थसम्पदमाशुरीं. हरे कृष्णा. हरे कृष्णा. इंग्लिशும் படிச்சிடுங்க. Arrogance, pride, anger, constant harshness and ignorance, these qualities belong to those of demonic nature, O son of Pritha. So இந்த அரகன்ஸ், திமிரு, கோபம், திருட்டுத்தனம், கன்சீட், 2 புத்திகள், ரைட்? நம்ம ஹார்ஷா இருப்போம் இல்லையா? அண்ட் இக்னோரன்ஸ். சோ இதெல்லாம் வந்து யாருக்குன்னா, இந்த குணங்கள் எல்லாமே வந்து இந்த அசுரி குணங்கள். இப்போ நீங்க ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு இதுல என்ன குணங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எது தெரியல, எந்த நான் சொல்றேன் பாருங்க, எனக்கு ஹார்ஷ்னஸ் வரும் டக்குன்னு.
ரைட்? சோ இது தெரிஞ்சாதான் நம்ம வந்து எதை மாத்த முடியும். நம்ம குணங்களை ஐடென்டிஃபையே பண்ணல வச்சுக்கோங்களேன், இது யாருக்காவது சொல்லணும் இல்ல, நம்மளாலேயே கரெக்ட் பண்ண முடியாது. சோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சோ அததான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த குவாலிட்டியில என்னெல்லாம் இருக்கோ அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெய்வீ சம்பத் விமோக்ஷாஸ்ய திவந்தா ஆசுரி மதா மாசு சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. The transcendental qualities are conducive to liberation, whereas the demonic qualities make for bondage. Don't worry, do not worry, O son of Pandu, for you are born with the divine qualities. Hare Krishna Mathaji. Hare Krishna. Very nice, bro. Thank you so much. And Mathaji, very nice. ரெண்டு பேருமே. So என்ன சொல்றாங்க, நம்ம ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த குவாலிட்டி எல்லாம் படிக்கிறோம்? டிரான்சென்டென்டல் இருந்தானே இல்லாட்டா என்ன, நம்ம ஏன் இதெல்லாம் படிக்கணும்? இதையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. Quality leads to God, we must know. But why we should? These are divine qualities, Mataji. To reach God, whatever may be, we can get mukti. Or we should not make anyone hurt. That's why before that we must know what we are having. Very nice. நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம என்னன்னு. பட் ஏன் தெரிஞ்சுக்கணும்? நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன எக்ஸாம் எழுத போறேன்? ஆஃப் கோர்ஸ் எழுதுறோம். பட் நான் என்ன பகவானை ரீச் பண்றதுக்கு மாதாஜி, முக்தி கோத்ரம் மாதாஜி, ரீச் பண்றதுக்கு. ஹரி கரெக்ட். முக்தியும் பகவான் கிட்ட ரீச் பண்றதுக்கும் நம்மளுக்கு இதெல்லாம் தெரியும். இல்லன்னா நம்ம இதே பௌதிகத்துல வருவோம். எப்படின்னா ஒரு சின்ன இது, இப்போ வந்து இங்க வந்து இவர் நம்ம ஐயோ எனக்கு வந்து இது என்னோட சொத்து, இல்ல இது என்னோட மனைவி, இது என்னோட குழந்தை அப்படின்னு இருக்குந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஈடுபட்டு இருந்தோம்னா கடைசியில என்ன ஆகும், திரும்ப திரும்ப இதே உலகத்துக்கு வருவோம். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, என்னோட பாட்டி என்னோட தாத்தா தான் பிறந்தாரு, அது உண்மையான ஆக்சுவலா உண்மை. ஏன்னா இறக்குறச்சே அவங்க அவ்வளவு ஆசை பண்ணிருப்பாங்க. அவங்க புண்ணியம் மேட்ச் ஆச்சுன்னா கிருஷ்ணர் ஓகே நீ தாத்தாவா, நீ மறுபடியும் பேரனா பிறக்கணுமா பிறக்க அப்படின்வாங்க. அதை விட்டுட்டு ஐயோ என் தாத்தா என் பாட்டி எனக்கு பிறக்கணும்ன்றது பதில் என் தாத்தா என் பாட்டி அங்க போய் கோலோகத்துக்கு போனாருன்னா என்ன ரெக்கமெண்ட் பண்ணி என்ன அவர் கூப்பிட்டுப்பாரு அப்படின்னு நினைச்சோம் வச்சுக்கோங்க, நம்ம இங்க இருந்து லிபரேட் ஆகலாம். இல்ல நான் இங்கதான் இருப்பேன், இது என்னோட வீடு என்னோட சொத்து, நீ கிளம்பிங்க வா அப்படின்னு நினைச்சேன்னா டேஞ்சரான ஒரு விஷயம். சரியா? டெஸ்டினி ஆஃப் டிவைன் அண்ட் டெமானிக் குவாலிட்டி. இப்போ எங்க அப்படின்றது சொல்றாங்க. டிவைன் ஆனா எங்க போறோம் நீங்களே சொல்லிட்டீங்க, லிபரேஷன். பட் ஆனாலும் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சரியா? இந்த குவாலிட்டிஸ் வந்து லிபரேஷனுக்கு வருது, நல்லது. அப்போ வந்து டெமானிக் குவாலிட்டிஸ் வந்து பாண்டேஜ் வருது, அதாவது இங்கேயே திரும்ப திரும்ப வரும். சோ கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அர்ஜுனா உனக்கு வந்து தெய்வீக குவாலிட்டி தான் இருக்கு அப்படின்னு அவரே சொல்றாரு. ஆன் வாட் பேசிஸ் அவர் சொல்றாரு அப்படின்றத பாக்குறோம். அர்ஜுனா வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. ஐயோ நான் கொலை பண்ண போறேனே, அதுவும் குருவை, அதனால எனக்கு அசுரி குவாலிட்டி ஆன. இவர் என்ன சொல்றாரு, இல்ல உனக்கு தெய்வீக குவாலிட்டி தான், நீ ரொம்ப ரொம்ப நல்லவன் தான். ஏன்னா நீ வந்து சத்ரியானா சண்டை போட்டுதான் ஆகணும். இப்ப மிலிட்ரி ஒரு ஜட்ஜ் இருக்காரு, ஜட்ஜ் வந்து ஒருத்தன் கொலை பண்ணிட்டு வந்தானா என்ன மன்னிச்சு விடணுமா, இல்ல அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஏன் மாதாஜி, நம்ம எல்லாம் மன்னிச்சுதானே விடணும்னு படிச்சுட்டு இருக்கோம். அஹிம்சை, நீங்க பனிஷ் பண்ண சொல்றீங்களே எப்படி? ஓகே ஆமா, சாரி. சோ ஜட்ஜ் மன்னிச்சு விட்டுறணும், கரெக்டா? கொலை பண்ணினா ஜட்ஜ் நம்ம ஜட்ஜுக்கும் ஒரு தீர்ப்பு கிடைக்குமே தனியா. அதுதான் இந்த ஆன்சர். மாதாஜி பனிஷ் பண்றதே அவங்க திருத்தறதுக்கு தானே மாதாஜி. எக்ஸாக்ட்லி. ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்ட் தான். நீங்க சாரி சொல்லி மாத்தீங்க. இல்ல மாதாஜி, எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. திடீர்னு நான் கரெக்டா தானே சொன்னேன். இல்ல நீங்க சொன்னது கரெக்ட் தான், அதான் சொல்றேன். ஜட்ஜனா அவரோட வேலை பனிஷ் பண்ணிதான் ஆகணும். சரி, நான் இன்னொன்னு சொல்ல போறேன். ஒரு வேலை ஒருத்தரோட கையை கட் பண்றது நல்லதா தப்பா மாதாஜி? பாருங்க, ஏதாவது ப்ராப்ளம் தான் கட் பண்ணி தான் ஆகணும். தேங்க்யூ பிரபு. இதுதான். அதுவே ஒரு டாக்டர் வந்து உடம்பு ஃபுல்லா கேன்சர் பரவுது, கையை வெட்டினா கரெக்ட் அப்படின்னா அந்த டாக்டர் பண்றது கரெக்டா? ஐயோ பகவத்கீதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க, கரெக்டா? எக்ஸாக்ட்லி. சோ ஒரு டாக்டரோட வேலையே அதுதானே. கரெக்ட். ஒரு தீர்ப்பு இதே டாக்டர் பொசிஷன் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கலாம் மாதாஜி. ஒருத்தனோட கை வந்து ஏதோ வண்டிக்கு விழுந்துச்சு, ஒரு லாரி எதிரில வந்துச்சு, விட்டோம்னா அவர் உடம்பே போயிடும் அப்படின்னா வேற சாய்ஸ் இல்லாம நம்ம கூட பண்ண வேண்டியது இருக்கும். அவர் இழுப்போம் இல்லையா, அப்ப கை கட் ஆகும் இல்லையா? சோ எதுக்கு சொல்றேன்னா டாக்டர் தான் அப்படின்னு சொல்ல முடியாது, சிச்சுவேஷன் படி நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சத்ரியாவும் ஜட்ஜ் மாதிரி நிலநாட்டணும்னா அவர் பண்ணிதான் ஆகணும். அதனால அர்ஜுனர் வந்து போர்ல கலந்துகிட்டு எங்கேயுமே நான் வயலன்ஸ் பத்தி பேசல. இங்க சொல்றதே என்ன, யுத்தாதான் பேசுறாரு கிருஷ்ணர். என்னன்னா அதர்மத்தை அழி அப்படின்றாரு. ஏன் அவரே அதானே சொல்றாரு,
பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே. என்ன சொல்றாரு? தர்மத்தை நிலைநாட்ட நான் ஒரு தடவை வந்து வெட்டுவேன் அப்படின்றாரு. கரெக்டா? சங்கு சக்கரத்தோட தான் நான் வந்தாரு. அவரு எல்லாத்தையும் வச்சுட்டா வந்தாரு, எடுத்துட்டு வந்தாரு இல்லையா? சோ அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? Taivo Vistarasa Brokta Ashuram Patami Suno. O Sanaprita, in this world there are two kinds of created beings. One is called the divine and the other demonic. I have already explained to you at length the divine qualities. Now hear from me of the demonic. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொன்னாங்க? ரெண்டு கேட்டகரி இருக்காங்க, டிவைன் இருக்காங்க, டெமானிக் இருக்காங்க. டிவைன் ஆல்ரெடி நம்ம ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், ரைட்? இப்போ டெமிகாட்ஸ், தேவர்கள் ரெண்டு பேருமே பிரஜாபதி பிறந்தவர் தான். இப்போ வந்து ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தைங்க, ஒருத்தன் நல்லவன், ஒருத்தன் திருடன். ரொம்ப நம்ம இந்தியால பார்க்க முடியாது. ஃபாரின்ல வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் பாப்பீங்க. ஒருத்தன் வந்து சிபிஐ இருப்பான், இன்னொருத்தன் வந்து லூட்டி பண்றவனா இருப்பான். சோ என்ன டிஃபரன்ஸ் இந்த டிமானிக்கும் டிவைனும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல போறீங்க, நான் சொல்ல போறது இல்ல. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் டிவைனுக்கும் டெமானிக்கும் என்ன வித்தியாசம்? ஹரே கிருஷ்ணா. நல்லவன் கெட்டவன் எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? அசுரா சூரா, தேவர்கள், இது எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? நல்ல நடத்தை கெட்ட நடத்தைன்னு அவங்களோட குணங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். போய் சொல்றேன், இதெல்லாம் பார்க்கலாம் மாதாஜி. ஓகே, பட் எதை வச்சு? நீங்க சொன்னது கரெக்ட். அவரோட குவாலிட்டி, அவரோட நடத்தையை பொறுத்து சொல்ல முடியும் மாதாஜி. அவரோட நடத்தை வெரி நைஸ். சோ அவங்களோட குணங்களை வச்சு. சோ குணங்கள் எதை வச்சு இவர் நல்லது பண்றாருன்னு நமக்கு தெரியுது, குணங்கள். பட் அந்த குணங்கள் நல்லதா கெட்டதா? இப்போ வந்து ஒரு தீவிரவாதி எடுத்துக்கோங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எனக்கு துரோகம் பண்ணீங்க, நான் உங்களை அழிக்க போறேன் அப்படின்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அப்படி அழிச்சேன்னா நான் வந்து அர்ஜுனர் ஆயிடுவேன், நான் வந்து சாஸ்திரப்படி போராட்டத்துல வந்து எனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும், எனக்கும் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்றாரு. அது கரெக்டா தப்பா? கரெக்ட் தான் மாதாஜி. கரெக்டா? கரெக்ட். கரெக்டா தப்பா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஒரு 10 இடத்துல பாம்பு வைக்கலாம். அப்போ இல்ல, கரெக்ட் இல்ல மாதாஜி, தப்பு. அது தப்பு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. தப்பு. ஏன்னா சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணணும், நம்ம இஷ்டப்படி இல்ல. அவங்க இஷ்டப்படி பண்றாங்க, ரைட்? சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத ஃபாலோ பண்ணா டிவைன் குவாலிட்டி, சாஸ்திரங்களை இல்லாத குவாலிட்டி ஃபாலோ பண்ணா அது டெமானிக். ஏன்னா இது நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ அதுக்கோசரம் தான் இந்த கதை. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், இது முடிச்சுட்டு. சோ இன்னைக்கு கதை சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா. சொல்லலாம் மாதாஜி. ஓகே, இது வரைக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒரே ஒரு செகண்ட் போடுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? சோ சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது ஏன் இப்படி ஆகுது? இருக்கீங்களா எல்லாரும்? சோ இதுன்றத சரியா? இப்ப வாஞ்சா கல்ப ரூபியஸ்ச கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ அனந்த கோட்டி வைஷ்ணவியே ஷீலா பிரபுபாத்க்கு ஜெய். இப்போ எல்லாருக்கும் வந்து பில்வமங்கல டாக்கூரோட கதை தெரியும் இல்லையா? எஸ் மாதாஜி. தெரியுமா தெரியாதா? தெரியும், கேள்விப்பட்டேன். நீங்க சொல்லிருக்க மாதாஜி. நான் சொல்லியிருக்கேன். சோ பில்வமங்கல டாக்கூரோட பிளாஷ்பேக் தெரியுமா? சோ பில்வமங்கல டாக்கூரோட பிளாஷ்பேக் என்னன்னா, பில்வமங்கல டாக்கூர் வந்து இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல என்ன இருந்தாருன்னா, அவர் வந்து பயங்கரமா ரொம்ப மாதாஜி, அவர் வந்து மிருகங்கள் எல்லாம் வந்து மிருகாரி இல்ல பில்வமங்கல டாக்கூர். ஓகே. சோ பில்வமங்கல டாக்கூரோட பிளாஷ்பேக் ஒண்டி சொல்றேன். கதை தெரியலன்னா கதை நாளைக்கு சொல்றேன். பிளாஷ்பேக்ல என்னன்னா, அவர் வந்து யக்னங்கள் அவ்வளவு பண்ணுவாரு. யக்னங்கள்னா அந்த காலத்து யக்னங்கள் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுக்கறதுல அவங்க வீட்டுல இருக்கிற சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து அவர் மத்தவங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு வாங்கி வச்சு அவர் எல்லாம் அன்னதானம் எல்லாம் பண்ணுவாரு. ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கு சாப்பாடே இல்லாததால என்ன ஆச்சுன்னா, ஒரு ராஜா வந்து 18 வயது பெண், அவரோட பிரின்சஸ் மாராணில என்ன சொல்வீங்க? பிரின்சஸ்க்கு என்ன சொல்வீங்க? யுவராணி வந்துட்டாங்க.
அவர் அந்தியன் கர்ம பண்றச்சே அவங்களோட நகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நகைகள் எல்லாம் எடுத்து கொடுத்துருவாரு. அவரு குடுக்கலாம், எடுத்துக்கலாம், எல்லாரும் போயிடுவாங்க, நகையோட தானே இளவரசி எல்லாம் விடுவாங்க. இவர் எல்லாம் எடுத்துட்டு போய் யக்னம் பண்ணலான்னு எடுக்க வருவாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் क्वेश्चन உங்க எல்லாருக்கும், அவர் பண்றது கரெக்டா தப்பா? ஒரு விதத்துல நல்லதுதான் மாதாஜி. ஒரு விதத்துல இல்ல, எஸ் நோ தான், ரெண்டு ஆன்சர் தான், மூணாவது ஆப்ஷன் இல்ல. கோயில் கோசரம் பண்றாரு அவரு, பகவான் கோசரம் பண்றாரு மாதாஜி. ஓகே, பகவான் கோசரம் தான். இருங்க, வெயிட் பார்க்கலாம். அவர் நகை எடுக்கச்சு அந்த பொண்ணு வந்துட்டு சொல்றா, இதெல்லாம் என்னோட நகைகள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு பகவான் கோசரம் பண்ணணும்னு. சரி, அப்ப எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுங்க, இங்க நான் நகை வச்சிருக்கேன், அது யாருக்குமே தெரியாது, இங்க சொன்னா அப்பா கொடுப்பாரு. இவர் போறாரு, அப்பாவும் கொடுக்குறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் நகைகள் எல்லாம் வந்து இவர் ஹோஹோ கிரேட் அப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. மறுபடியும் ஆயிடுச்சு, அதுக்குள்ள நிறைய நாள் ஆயிடுச்சு. சோ திரும்ப வரைச்சே நினைக்கிறாரு, இருந்தாலும் அந்த ஒரு நாள் தானே அவங்க இருப்பாங்க, நகை மறுபடியும் சாமின்னு போய் எடுக்க சொல்றாரு. அப்போ அந்த பெண்ணுக்கு அவ்வளவு கோவம் வருது. இப்போ ரெண்டாவது தடவை அவர் வந்து பண்றது தப்பா கரெக்டா? நீங்க என்ன எது பண்ணாலும் தப்பு, திருட்டுத்தனமா எது பண்ணாலும் தப்பு. சோ இவர் வந்து எடுக்க வராரு. அப்ப மறுபடியும் அந்த பெண்மணி வந்து சம கோவத்துல கத்துறா, எப்படி பண்ணலாம், நான் தான் வேணாம் என்னோட நகைன்னு சொல்றேனே, அதனால நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன், நீ வந்து என்ன பண்ணுவேன்னா பெண்கள் நகைக்கு வந்ததால நீ பெண் பின்னாடியே போ அடுத்த ஜென்மத்துல அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. இப்போ இந்த பெண்மணி பண்ணது தப்பா கரெக்டா? கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். ஓகே, சோ இப்போ என்ன ஆகுதுன்னா இவர் வந்து பண்ணது தப்பு. ஏன்னா ஆண்டவன் கோசம் இருந்தாலும் தப்பான விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதனால அவர் மறுபடியும் பிறவி எடுக்கிறாரு, பில்வமங்கல டாக்கூரா. அவர் வந்து அவரு ப்ராஸ்டியூட் விபச்சாரி பின்னாடி போறாரு. எதுக்குன்னா ஆண்டவன் கோசரம் பண்ணாலும் தப்பு தான். இந்த கரெக்டா தப்பா? அதுவும் தப்பு. அவ திட்டினதுல தப்பு இல்ல, ஆனா ஒரு பிராமணர் நல்லது ஆண்டவனுக்கு பண்றவங்கள சபிக்கலாமா? அதனால அவங்க சாபமும் நிறைவேறிச்சு, ஏன்னா அவ நல்ல பெண்ணுனால. ஆனா அவ சொன்ன வாயில நீ விபச்சாரி பின்னாடி போவேன்றதால அவங்களே விபச்சாரி ஆயிட்டாங்க. அடுத்த ஜென்மத்துல அவங்கதான் சிந்தாமணி, அவங்கதான் விபச்சாரி அடுத்த ஜென்மல. இதுதான் நடக்குது. சோ இதுதான் மொத்த கதை. ஏன் சொல்றேன்னா அடுத்த ஜென்மத்துல சிந்தாமணியா பிறந்த விபச்சாரி இவங்கதான். இது ரெண்டையும் காப்பாத்த நினைக்கிறாரு. எப்படின்னா இவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சோமா, அவர் வந்து இவங்க கிட்ட வந்து இவங்க மூலமா பேசுவாரு. அண்ட் இவர் வந்து கடைசியில மோட்சம் அடைகிறாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா இவர் வந்து இந்த ப்ராஸ்டியூட் சிந்தாமணியே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ற ஸ்தானத்தை கொடுக்குறாரு. இது ஏன் நான் சொல்றேன்னா, இது தப்பு பண்ணாலும் இந்த ரெண்டு பேருமே கிரேட். யூ ஹேவ் டு பி கேர்ஃபுல், தி ஏசி மெக்கானிக்ஸ் வச்சிருந்தாரு. சோ கேட்ச் அஸ் கேன். சோ இது ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். எதுக்குன்னா இது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு பாட்டம் லைன். என்ன? ஆண்டவன் கோசம் பண்ணாலும் தப்புதான். நிறைய தடவை சொல்லுவாங்கல்ல, நான் திருடி கேபிட்டலிஸ்ட் எல்லாம் இதான் திருடி, ஒரே ஒரு செகண்ட், திருடி நான் இங்க பண்ணி அங்க போய் வைக்கிறேன். சோ இந்த மாதிரி இங்க திருடி அங்க வைக்கிறது, அங்க திருடி இங்க வைக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா மாதாஜி? ஒன் கொஸ்டின் மாதாஜி, ஒன் கொஸ்டின் இன்டரப்ட் பண்றேன். இப்போ நம்ம சொல்றோம் 1000 பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றோம். 1000 பொய் சொன்னாலும் ஒரு கல்யாணம் பண்ண சொல்றோம். அதே மாதிரி எந்த ஒருத்தனை காப்பாத்துறதுக்கோசரம் பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணலாம் இல்ல பிரபு? 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்ன்றது நம்மளா கிரியேட் பண்ணது. அப்படி ப்ராவர்ப் தான் இருக்கே தவிர சாஸ்திரத்துல எங்கேயாவது யூ கேன் டூ அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்பனா இன்னொருத்த ஒரு பையன் வந்து நான் ரொம்ப ரிச், இந்த காலத்துல வந்து ஒருத்தன் சொல்றான் பொண்ணுகிட்ட வந்து 10 வீடு வச்சிருக்கேன், நான் இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு 10 மனைவி வச்சுட்டு கல்யாணம் பண்ணா அது கரெக்டா தப்பா? தப்பு மாதாஜி. எப்படி பிரபு? இப்பதானே சொன்னீங்க 1000 பொய் சொல்லி இந்த மாதிரி ப்ராவர்ப் இருக்குன்னு சொல்றேன் நான். இல்ல நான் உங்களை ஆர்கியூ பண்ணல, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சோ அது வந்து என்ன அர்த்தத்துல சொன்னாங்கன்றது வேற. அதே மாதிரி மாதா பிதா குரு தெய்வம் பண்ணோடனே நம்ம என்ன நினைக்கிறோம், மாதா ஃபர்ஸ்ட் காலை விழுந்துடுறோம். பட் அதோட எக்ஸாக்ட் மீனிங் 1000 பொய் இல்ல, அது ஆக்சுவலி ப்ராவர்பே தப்பு. அது 1000 பேர் சொல்லி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இது எனக்கு தெரியாது. பாத்தீங்களா, நானும் மாதா பிதா குரு தெய்வம் மாதா ஃபர்ஸ்ட் சாமி லாஸ்ட்னு நினைச்சேன் நான் கூட. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுச்சு அம்மா தான் அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. யாருமே அப்பா இதுன்னு சொல்ல முடியாது, அம்மா உண்டிதான் பண்ண முடியும். டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் கொண்டாடாதீங்க. சோ ஜென்ரலா அதே மாதிரி அப்பா தான் குருவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்துல அப்பாக்கு தான் நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்கதான் எடுத்து போய் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. சோ மாதா பிதா குரு தெய்வம், குரு தான் ஆண்டவன் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுதான் லைன், இதுதான் அர்த்தம். ஆனா நம்ம தாய் தான் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் அப்பா, அதுக்கப்புறம் தான் குரு, அதுக்கப்புறம் தான் சாமி என்றோம். இது ஏன் சொல்றேன்னா சொன்னது ஒண்ணு புரிஞ்சுக்கிறது ஒண்ணு, அதுக்குதான் டிசைபிள் சக்சஷன் அப்படின்னு. சோ இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஏன்னா செக்ஷன் பி அண்ட் சி நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு ரிவிஷன் ஸ்டோரி. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நான் செஷன் முடிச்சுக்கிறேன். முடிச்சுக்கலாமா? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் எல்லாரும் சாண்ட் பண்ணிட்டு முடியலாம். ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Krishna, Hare Hare, Hare Hare Krishna, Rama Hare Rama, Krishna Rama Rama Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Hare Rama.